Hi guys, welcome to Modern Dairy Machines YouTube channel. நான் உங்கள் ராக்ஷந்த். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான விஷயம் தெரிஞ்சுக்க போறது என்னன்னா மிஸ்டர் க்ளீன் 30 அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பைக், கார் பண்ண வச்சிருக்கீங்களா? அது சுத்தமா வச்சு வச்சிருக்கீங்கன்னா அதுக்கான ப்ராடக்ட் எங்கிட்ட இருக்கு. அதான் மிஸ்டர் க்ளீன் 30. அத பத்தின வீடியோ தான் இது. அது என்ன MDM ப்ராடக்ட்? என்ன ஒரு மோட்டர் ஒரு பம்பு சுவிட்ச் ஆஃப் போட்டால் தண்ணி வரும் ப்ரெஷரில் அடிக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. எல்லா மோட்டர்லையும் சுவிட்ச் ஆஃப் போட்டால் தண்ணி வரும்ன்ற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது மோட்டர் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் விஷயமே இருக்குது. அங்கே தான் நம்ம MDM ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஏன்னா மற்ற இடத்துல மோட்டரில் அலுமினியம் யூஸ் பண்ணுறாங்க விலையை குறைக்கணும்னு. ஆனால் நம்ம MDM அப்படி இல்லைங்க. மோட்டரில் விலையும் கரெக்டாக இருக்கணும், குவாலிட்டியும் கரெக்டாக இருக்கிறது, காப்பர் ரெண்டிங் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் பக்கா குவாலிட்டியாக இருக்கும், லைஃப் லாங் நல்லாயிருக்கும். ஓ மோட்டரை பற்றி பார்த்தாச்சு, இப்போ ப்ரெஷரை பற்றி பார்ப்போம். பொதுவாக மோட்டர் எல்லாமே 180 பார் வரைக்கும் தாங்க போகும் ப்ரெஷரு. ஆனால் நம்ம MDMல இருக்கக்கூடிய மிஸ்டர் க்ளீன் 30 ப்ராடக்ட் ஆனது 240 வரைக்கும் ப்ரெஷர் போகுங்க. அது எப்படி எல்லாம் 180 தான் போகுது, உனக்கு மட்டும் 240 போகுது நீங்கள் கேட்கலாம். அங்கே தாங்க MDM ஒரு மேஜிக் வச்சிருக்கு. என்னன்னா இந்த இடத்துல டெக்னிக்கல் டேம் ஒன்று இருக்குது. எல்லாமே 100 கோர்லேருந்து தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம MDM 120 கோர்லேருந்து வச்சுருக்காங்க. அதனால தான் 240 ப்ரெஷர் கிடைக்கிது நமக்கு. இவ்வளோ தர வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மிஷினை வாங்கணுன்ற எண்ணம் உங்கள் மனசில் நிச்சயம் வந்திருக்கும். அதனால் நேரத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. 25 மிஷின் மேலே வித்தாச்சுன்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ இந்த மிஸ்டர் க்ளீன் மிஷினுக்கு புத்தாண்டு ஆஃபர் நிறைய கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றி உடனே தெரிஞ்சுக்கணும்னா மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்கள் மிஷினை புக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய், see you guys.